Indain Railways என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஐடியாவே இல்லாமல் இருக்குது, என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அப்படின்னு கிரேட் சி அண்ட் கிரேட் டி ஜாப்ஸ் ரெண்டுமே ஒன்று தானே, அது என்னென்ன டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எந்த கிரேட் லெவல் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். மோர் தென் 1.25 crore people வந்து அப்ளை பண்ணுறாங்க. எவ்வளோ போஸ்ட் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹலோ கைஸ், நம்ம சேனலுக்காக இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியன் ரயில்வேஸில் இருக்க Rrb Ntpc எக்ஸாம் அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எது பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிரேட் சி ஜாப்ஸ், இந்தியன் ரயில்வேஸில் இருக்க கிரேட் சி ஜாப்ஸ் பற்றி தான் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். இஃப் சப்போஸ் உங்களுக்கு இந்தியன் ரயில்வேஸ் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஐடியாவே இல்லாமல் இருக்குது, என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, மறக்காமல் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ் பற்றி நான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். அதில் என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குது, வேரியஸ் போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக எதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Rrb Ntpc அது எக்ஸாம் பற்றி பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அது எப்போ அப்ளை பண்ணோம், அதோட எக்ஸாம் டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். தென் எப்படி அப்ளை பண்ணோம், அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம் பற்றி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். லைக் சிலபஸ் என்ன, பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தென் என்ன மாதிரி ஃபேஸில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தென் எவ்வளோ போஸ்ட் வந்து இருக்குது, அந்த வேரியஸ் போஸ்ட் என்ன, அதோட சேலரி என்ன. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் இந்த Rrb Ntpc பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப பேருக்கு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிரேட் சி அண்ட் கிரேட் டி ஜாப்ஸ் ரெண்டுமே ஒன்று தானே, அதில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எந்த கிரேட் லெவல் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி எல்லா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் பற்றி சொல்லிடுறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாப், எஜுகேஷன், கெரியர் டெவலப்மெண்ட் இது ரிலேட்டடான வீடியோஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து போஸ்ட் பண்ணிருக்கேன். உங்களுக்கும் நல்ல ஜாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற பெல் ஐக்கான் எழுதிருங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களை வந்துட்டு சேர்ந்துட்டே இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மறக்காம நம்ம டெலிகிராம் குரூப் போய் ஜாயின் பண்ணிடுங்க. டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா எக்ஸாமோட டேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் வீடியோஸ் வந்து அதில் கொடுத்துருவோம். ஸோ தட் நீங்கள் கரெக்டான டேட்ஸில் எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க இன்றைக்கான வீடியோ போய் பார்க்கலாம். Rrb Ntpcங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஈச் இயர் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 1.25 crore people வந்து அப்ளை பண்ணுறாங்க. எவ்வளோ போஸ்ட் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெறும் 35,000 போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஈச் இயர் வந்து அப்ளை பண்ணிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டஃப் அண்ட் காம்படிட்டிவான எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாம் பற்றி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் இதில் வந்து என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து போஸ்ட் இருக்குது, 12th கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு போஸ்ட் இருக்குது. அண்ட் சப்போஸ் நீங்கள் கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் உங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான போஸ்ட் வந்து எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை. வேறு வந்து இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எத்தனை Rrb இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து இருக்குது. ஸோ ஈச் இயர் பார்த்தீங்கன்னா வேரியஸ் போஸ்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் இயர் அதாவது 2021 போஸ்ட்டுக்காக ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. April 8 தான் நினைக்கிறேன் லாஸ்ட் டேட். அது எல்லா ஃபேஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜூன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க. ஜூனில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் இயர்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2022 ஜாப்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2022 தான் வரும். February மந்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மார்ச் மந்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அதான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியன் ரயில்வேஸோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா போய் அப்ளை பண்ணணும். ஸோ அதோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிடலாம். அந்த லிங்க்குள்ளே போயிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ரயில்வேயோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் மெனு பாரில் வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த போர்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 21 ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் அந்த அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு வச்சு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்போ நோட்டிஃபிகேஷன் வருதோ நீங்கள் அப்போ போயிட்டு இந்த லிங்க்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமோட ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 500 rupees வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் 250 rupees வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாமோட ஏஜ் லிமிட் அண்ட் ரிலாக்ஸேஷன் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏஜ் லிமிட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 18 to 32 years வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 3 years கொடுத்துருக்காங்க. அண்ட் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 5 years வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Rrb Ntpcயில் என்னென்ன போஸ்ட் வந்து இருக்குது, அதோட சேலரி எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இஃப் சப்போஸ் நீங்கள் இப்போ 12th கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், உங்களோட சேலரி வந்து எவ்வளோ, உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட். அதோட சேலரி வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 19,900 அண்ட் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4,300 வேகன்சிஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூனியர் டைம் கீப்பர். ஸோ அதுக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம் 19,900. அதோட டோட்டல் வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 11 வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்ட். ஸோ அதுக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம் 19,900 அண்ட் அதோட வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 760. நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க். ஸோ அதுக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 21,700 rupees வந்து தராங்க. அண்ட் அதில் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4,940 வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ஸ் கிளர்க். ஸோ அதுக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 19,900 அண்ட் அதில் வந்து எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 592 வேகன்சிஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10,603 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஐ மீன் இந்த 5 போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இதோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12th கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் இந்த எல்லா வேகன்சிக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ண கேண்டிடேட்ஸ் என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அசிஸ்டன்ட். அதோட இனிஷியல் பே வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 25,500 அண்ட் அதோட டோட்டல் வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 88. இப்போ நான் சொல்கிற எல்லா வேகன்சிஸுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 21 RRB எல்லாத்துலேயும் இருக்க வேகன்சிஸ் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுருக்கேன். ஸோ டிராஃபிக் அசிஸ்டன்டோட வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 88. செகண்ட் இருக்க பொசிஷன் ஒரு போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குட்ஸ் கார்ட். ஸோ அதோட பே வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 29,200 அண்ட் டோட்டல் வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5,748 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனியர் கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க். ஸோ இதுக்கான இனிஷியல் பே வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 29,200 அண்ட் இதோட வேகன்சிஸ் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5,638 வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட். ஸோ இதோட சேலரி வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 29,200 அண்ட் இதில் இருக்க வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2,854 அதாவது 2,854 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்ட். ஸோ அவங்களோட சேலரி வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 29,200 அண்ட் இதில் இருக்க வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3,147 வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனியர் டைம் கீப்பர். ஸோ இதோட சேலரி வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 29,200 அண்ட் இதில் வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 வேகன்சிஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இருக்க போஸ்ட் என்ன அப்படின்னா கமர்ஷியல் அப்ரெண்டிஸ். இதுக்கான சேலரி வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 35,400 rupees வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இதோட வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 259 வேகன்சிஸ். அண்ட் லாஸ்ட்டாக இருக்க அண்ட் மோஸ்ட்டாக நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர். ஸோ அவங்களுக்கான பே வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 35,400 rupees வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான வேகன்சிஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6,865 வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 24,605 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன். 1.25 crore people வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜாப் வேகன்சிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிருக்காங்க ஈச் இயர். இப்போ இந்த எக்ஸாமோட பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 லெவல்ஸில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா சிபிடி அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. தேர்ட் லெவல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்கில். ஸோ யார் வந்து டைப்பிங் ஜாப் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபோர்த் டெஸ்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட். அண்ட் ஃபிஃப்த் டெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன். ஃபைனல் டெஸ்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட். ஸோ இந்த 6 லெவல் வச்சு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜாப்ஸ்க்கு வந்து ரெக்ரூட் பண்ணிட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடி பார்க்கலாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ அதோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 செக்ஷன் வந்து கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸ், மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 செக்ஷனாக கேட்குறாங்க. ஸோ அதில் ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜென்ரல் அவேர்னஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் ஃபார் 100 மார்க்ஸ் அண்ட் டைம் டியூரேஷன் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 90 minutes.
செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடியோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 செக்ஷன் வந்து கேட்குறாங்க. ஜென்ரல் கொஸ்டின் அண்ட் அவேர்னஸ், மேத்தமெட்டிக்ஸ், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 3 செக்ஷன் தான் இருக்குது. இதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கொஸ்டின் அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க 50 மார்க்ஸுக்கு. அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா 35 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க 35 மார்க்ஸுக்கு. அண்ட் லாஸ்ட் செக்ஷன் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா 35 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க ஃபார் 35 மார்க்ஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க ஃபார் 120 மார்க்ஸ். அண்ட் டைம் டியூரேஷன் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம் 90 மினிட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் டைம் டியூரேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சிபிடியோட ஸ்டேஜ் 2. நெக்ஸ்ட் இருக்க டெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு இருக்க டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து 1 மினிட்ல டைப் பண்ணும் ஆர் 25 ஹிந்தி வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 மினிட்ல டைப் பண்ணும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க டாஸ்க். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பர்சனல் கம்ப்யூட்டர் தான் பண்ணணும். அதில் நீங்கள் எந்த எடிட்டிங் டூலோ ஸ்பெல் செக்ஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் RRB NTPC எக்ஸாமோட சிலபஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 செக்ஷன் வருது. ஸோ நம்ம ஒவ்வொரு செக்ஷனாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்க செக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 டாபிக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சப் டாபிக்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்க டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஆர் ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ இதுக்குள்ளே இருக்க சப் டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கானமிக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி, பாலிட்டி, லிட்ரேச்சர், ஸ்போர்ட்ஸ், மிசலினியஸ், அவார்ட்ஸ், புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ். ஸோ இந்த எல்லா டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்குள்ளே வருது. அண்ட் செகண்டாக இருக்க டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ். ஸோ இதுக்குள்ளே வர டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிவிங் ஆர்கானிசம், நேச்சுரல் ரிசோர்சஸ், ஆட்டம்ஸ் அண்ட் மாலிக்யூல்ஸ், லைஃப் ப்ராசஸ் இன் ஆர்கானிசம் அண்ட் பிளான்ட்ஸ், hierarchy and evolution, force and laws of motion, environment, chemical reactions and equations, acid, bases and salts, periodic table, work and energy, light, sound, electricity, sources of energy, diseases, reasons and crucial improvement in food resources. ஸோ இதெல்லாமே தான் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் செக்ஷனுக்குள்ளே வர டாபிக்ஸ். இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிற செக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இதுக்குள்ளே வர டாபிக்ஸ் அண்ட் சப் டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்க டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா fill in the blanks. ஸோ இதுக்குள்ளே நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராமர் அண்ட் vocabulary. நெக்ஸ்ட் இருக்க டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன். ஸோ இதில் எப்படி கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிள் லெவல்லேருந்து டிஃபிகல்ட் லெவல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஸோ இதே தான் பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ் அண்ட் ஆண்டனிம்ஸ் அண்ட் ஸ்பெல்லிங்ஸ் எல்லா டாபிக்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து சிம்பிள்லேருந்து டிஃபிகல்ட் லெவல் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் செக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் என்னென்ன டாபிக்ஸ் அண்ட் சப் டாபிக்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் பார்க்க வேண்டிய டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன், அனாலஜி, சீரிஸ், பிரெட் ரிலேஷன்ஸ், கோடிங் அண்ட் டிகோடிங், கிளாக் அண்ட் கேலண்டர், ordering and ranking, directions and distance, word formation, non-verbal reasoning. and இன்னென்ன டாபிக்ஸ் நீங்களாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் நம்பர், வென் டயக்ராம் அண்ட் பசில். ஸோ இந்த மாதிரி எல்லா டாபிக்ஸுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாப்பிக்குள்ளே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா RRB NTPCயோட ஃபுல் சிலபஸ் அண்ட் பேட்டர்ன். ஸோ இது எல்லாமே தான் பார்த்தீங்கன்னா RRB NTPC எக்ஸாமோட சிலபஸ், பேட்டர்ன், அதோட எலிஜிபிலிட்டி அண்ட் அதோட வேரியஸ் போஸ்ட் என்ன, அதோட சேலரி என்ன. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமோட ஃபுல் டீட்டெயில்ஸ். இது வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிரேட் C போஸ்ட்டுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் அழுத்திடுங்க. அப்படியே மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஷேரும் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸை. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மறக்காமல் நம்ம டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற எல்லா அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து கரெக்டான டைமுக்கு வரும். உங்களை அடுத்த ஒரு வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது அப்பாஸ் அபு. பாய்.